Hello friends, welcome to my channel. So in this video, we will discuss the editorials of January 14th. And January 14th, la vandirukra important articles appdin solla pathinga, unhelpful combativeness. So in the article vandu citizenship act based panni vandirukra article, we will discuss this. And adhe madri vote for status quo nu solla or article vandirukku. So Taiwan la enna nadakkudhu appdin solla vandirukra article. So in the article ude glimpse video na ungalukku kudukuren. Seriya? And adhe madri sparkling people appdin solla or lead article vandirukku. This article is not important. Plus adhe madri different feathers but a political flocking together, not important. Opinion page la, not important. And adhe madri in the name of self defense appdin solla or article vandirukanga. Indha article nam analyze pannalam, seriya? So we will discuss this article. Ipo US attack on General Soleimani irukku illaya, Qasem Soleimani, idu vandu thappu ena international rules and regulations ah meeri irukanga nu solla pesi irukranga, seringla? So what are the laws appdin solla nammalku therinom ena neenga main chancellor reading elda bodhu illa even for that matter if someone is going to interview, then you can argue with valid points, seriya? And it is not with regards to this particular issue itself, seriya? So indha mari nariya issues prevail aayin irukum. So for instance, வந்து ফুল மாமா அட்டாக் இஸ் ஒன் சார்ட் ஆஃப் எக்ஸாம்பிள். சோ வாட் ஆர் தி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படி சொல்லிட்டு நம்ம இந்த ஆர்டிகல டிஸ்கஸ் பண்ணலாம், சரியா? அண்ட் அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு ஆர்டிகல் இம்பார்ட்டன்ட் அப்படி சொல்லி கேட்டிங்கனா எதுமே அவசியம் இல்லை, சரிங்களா? ஓகே. அண்ட் फ्रेंड्स, ஆட்டட் டு இட், ஐ ஜஸ்ட் வாண்டட் டு டெல் தட் थैंक यू வெரி மச் ஃபார் யுவர் ரெஸ்பான்ஸ். ஐ ஜென்யூன்லி மீன் இட். சோ எஸ்டர்டே ஐ ஆஸ்க்ட் எ குவெஸ்டன்ஸ், தட் இஸ் லைக் ஐ அம் அபௌட் டு ஸ்டார்ட் எ வீடியோ சீரிஸ். சி, எடிட்டோரியல்ஸ் எப்பமே நான் எடுப்பங்க, இட் will be in YouTube year after at any cost, it will be in YouTube, சரியா? அண்ட் மத்தபடி நான் கரண்ட் அஃபேர்ஸ் கம்பிலேஷன் எடுக்கலாமா இல்ல ஸ்டாட்டிக் சப்ஜெக்ட்ஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் எடுக்கலாமான் சொல்லிட்டு அஸ் அன் அ டைலமா. அண்ட் வென் ஐ ஆஸ்க் லைக் மெஜாரிட்டி ஃபேவர்ட் ஃபார் கரண்ட் அஃபேர்ஸ் கம்பிலேஷன், சோ ஐ அம் பிளானிங் டு டேக் தட், சரியா? அண்ட் ஆடட் டு இட், சி நான் என்ன பண்றேன்னா என்னால என்ன எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஐ டோன்ட் வாண்ட் டு ப்ராமிஸ் மோர் அண்ட் மேக் மை செல்ஃப் இன் அ டிஃபிகல்ட் சிச்சுவேஷன் வேர் யூ ஜஸ்ட் கீப் ஆன் எக்ஸ்பெக்டிங் ஃப்ரம் மீ அப்படின்னு சொல்ற மாதிரி சிச்சுவேஷன்ஸ் இருந்ததுன்னா நல்லா இருக்காது. சோ வாட் ஐ ஹவ் டிசைடட் இஸ் லைக் என்னால இதுதான் எடுக்க முடியும் அண்ட் தட் வில் பி கிளியர்ட் பை மீ அட் எனி காஸ்ட், சரிங்களா? சோ தி ஃபர்ஸ்ட் திங் ஐ என்ஷூர் இஸ் லைக் எடிட்டோரியல்ஸ் வில் பி தேர் இன் YouTube. This is there, and of course, yes, as time goes on, I will come up with more and more initiatives which will definitely benefit you to clear this UPSC examination. Seringla. Anyway, coming to the first article, unhelpful combativeness. So, friends, enna irukku appdin solla pathinga, neethu Prime Minister oru speech onnu koduthirundaru. That is with regards to Citizenship Amendment Act. So, adha base panni vandirukra article. Seriya? So, Prime Minister neethu enna sonnaru appdin solla pathinga, see, ipo Citizenship Act irukkunu solla vengla. It is to give citizenship. Seriya? So, idu ellarkume citizenship kudukume thavirthu. It will not take away the citizenship from anyone. And இது வெரியும் இல்லாமல் நிறைய ரூமர்ஸ் இதை பேஸ் பண்ணி ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. பிளஸ் ஆடட் டு இட், அவர் என்ன சொன்னார்னா ரிலீஜியஸ் பர்சிக்யூஷன் நடக்குது நெய்பர்ஹுட் நேஷன்ஸ்ல. சோ பர்சிக்யூட்டட் மைனாரிட்டிஸ் அப்படியே விட்டுட சொல்றீங்களா? சோ நம்மளுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் லைக் காந்திஜி அவங்க எல்லாம் என்ன விஷ் பண்ணாங்களோ அதுதான் நம்ம இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணின்னு இருக்கோம். அண்ட் இது வெரியும் இல்லாம சிட்டிசன்ஷிப் ஆக்ட்லயே வந்து the government has ensured that the demography and the culture of northeastern states should not be affected னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப கன்சர்ன்டாக இருக்கோம். அந்த லாஸும் அப்படிதான் ஃப்ரேம் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சி நீங்கள் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் எடுத்துகிட்டு வர்றது சிட்டிசன்ஷிப் கொடுக்கறதுக்காக, அண்ட் இது வரையும் இல்லாமல் சிட்டிசன்ஷிப் யார்கிட்டலேருந்தும் நாங்கள் படிக்க போகிறதில்லை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஃபால்ட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் சொல்ல வராங்க. ஸோ ஏன் இது ஒரு ஃபால்ட்டான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சி இந்த ஆர்டிகல் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர்கிட்ட இருக்கிற கன்சர்ன் என்ன தெரியுமா? இட் இஸ் நாட் about giving citizenship to the persecuted minorities from neighboring nations, but it is upon the law which is discriminatory. Seriya? So neenga citizenship kudunga adu thappu kediyadhu, but ana inda law vandu discriminatory aga irukudhu, inadequate manner la irukudhu. Inda law ku against aga dhaan inga protest nadakkudhu. See, in the citizenship act pathinga, it involves religious aspect and classifying religious minorities or classifying a persecuted minorities based upon the religion and granting them citizenship based upon religion and that too in a secular nation is something which is unlawful. So idha dhaan ellarume oppose pandranga. See, neenga citizenship kudunga ana religion ah base panni yen kudukringa nu dhaan kekkranga ellarume, puriyudhungala? So ipo neenga UPSC interview poringa, then why there happens to be an white protest appdi solli ketanga na, then neenga indha point ah solanum. Adhavad enna na, sir in the act vandu discriminatory aga irukudhu because it provides citizenship, it classifies victims of persecuted minorities based upon religion and this is something which is against a secular republic அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஸ்டேட்மெண்ட் நீங்க சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை பார்க்குறோம் இப்போ, புரியுதுங்களா? சரி, ஓகே. பிளஸ் ஆடட் டு இட், இந்த ஆர்டிகல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, சி நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க ஸ்டேட்மெண்ட்ஸ்ல, தட் இஸ் லைக் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் உடைய கன்சர்ன்ஸ் வந்து
we have considered. So, அவங்களுடைய கல்ச்சர் அண்ட் அவங்களுடைய இண்டிஜினியஸ்னஸ் வில் பி ப்ரொடெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. சி, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல இந்த லாஸுக்கு அகைன்ஸ்டாக ப்ரொடெஸ்டே கிடையாது. தே ஹாவ் தேர் ஓன் கன்சர்ன்ஸ். சோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அண்ட் த ப்ராப்ளம்ஸ் விச் இஸ் தேர் இன் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் ஏற்கனவே பார்த்துருக்கோம். உங்களுக்கு தெரியல வை தேர் ஹேப்பன்ஸ் டு பி அன் கன்சர்ன் இன் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ். ஸோ ஒரு ஒரு ஸ்டேட்ஸுக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்கும். உங்களுக்கு தெரியலனா த லிங்க் ஆஃப் தட் இஸ் கிவன் இன் த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ. ப்ளீஸ் ஹாவ் அ செக் ஆன் இட். சரியா? ஸோ இந்த ஆர்டிகல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல they are not protesting against granting citizenship to the particular communities or taking Muslims as a criteria. அவங்களுக்கு யாருக்குமே நீங்க சிட்டிசன்ஷிப் ப்ரொவைட் பண்ணக்கூடாது. இதுதான் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு தேவை, அண்ட் எஸ்பெஷலி அசாம் ஃபார் தட் மேட்டர். சரியா? பிளஸ் ஆடட் டு இட், இந்த செகண்ட் பார்ட் ஆஃப் தி ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, சி, இந்த பில்ல நீங்க என்ன சொல்றீங்க, தட் இஸ் சீக்கு, புத்திஸ்ட், ஜெயின், கிறிஸ்டின்ஸ், ஹிந்துஸ், இவங்க எல்லாருமே மைனாரிட்டிஸ், இவங்க எல்லாம் மைனாரிட்டிஸ் இன் தி ஸ்டேட் ஆஃப் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. ஸோ இவங்களுக்காக நாங்க சிட்டிசன்ஷிப் ப்ரொவைட் பண்றோம்னு சொல்லிட்டு சொல்றீங்க. சரியா? பட் இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா, சி, ஒருத்தர் பெர்சிக்யூட் ஆகப்படுறாரு அப்படின்னு சொல்றது வந்து ரிலீஜியஸாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது அவசியம் இருக்கா? புரியுதுங்களா? ஸோ இங்க வந்து இவங்க ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸாக இருக்கிறாங்க, இங்க பெர்சிக்யூட்டட், அதாவது இவங்களுக்கு தேவையான ரைட்ஸ் வந்து சேர்றது இல்லை, அதுதான் பெர்சிக்யூஷன். சரியா? ஸோ அப்படி இருக்கிறாங்கன்றீங்க, ரைட்? இஸ் ரிலீஜியன் தி ஒன்லி கிரைட்டீரியா ஃபார் பெர்சிக்யூஷன் இன் தி ஸ்டேட்ஸ்? So, அப்படி பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால தமிழ்ஸ் இருக்கிறாங்க, who are like persecuted by the dominant Sinhalese. இதுவரையும் இல்லாம இஸ்லாமிக் செக்டே persecuted ஆயிருக்கிறாங்க. For example, Shias and Ahmadiyyas, they are under attack in these three countries, அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல. சோ இவங்களும் டிஸ்கிரிமினேட் பண்ண தானே படுறாங்க. சோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, see, religion அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரைடீரியா எடுத்து இந்த ரிலிஜன்ல இவங்க இருக்கிறதுனாலதான் தே ஆர் persecuted அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அண்ட் கவர்மெண்டோட ஒப்பீனியன் என்னவாக இருக்குன்னா, சி, இது எல்லாமே வந்து செக்யுலர் நேஷன்ஸ் கிடையாது, தே ஹாவ் அன் ஸ்டேட் ரிலிஜன், ஸோ அதனால மைனாரிட்டிஸ் எல்லாம் நாங்கள் ரிலிஜன் பேஸ் பண்ணி தானே கிளாஸிஃபை பண்ண பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அமிதியாஸ், ஷியாஸ், தமிழ்ஸ் இவங்களுக்கெல்லாம் என்ன எக்ஸாம்பிள் இருக்குது? இவங்களே ஆட் பண்ணல. புரியுதுங்களா? ஸோ தேர் இஸ் நோ லாஜிக்கல் ரீசன் பிஹைண்ட் இட். திஸ் இஸ் வாட் திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு. பிளஸ் ஆடட் டு இட், இன்னொரு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்களாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்ட்டிஷனுடைய ரெமிடி வந்து இந்த சிஏஏ அப்படின்றாங்களாம். ஸோ பார்ட்டிஷன்ல நடந்த அந்த கிரீவன்சஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த கிரீவன்சஸ்க்கு இதுதான் ஒரு பதில் அப்படின்றாங்களாம். அண்ட் அகைன், இட் இஸ் அன் அன்கன்வின்சிங் ஆன்சர். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படி இருந்த ஆப்கானிஸ்தான் ரெஃப்யூஜிஸ் வந்திருக்கவே கூடாது, நீங்க ஆப்கானிஸ்தான் கண்ட்ரியா சேர்த்தீங்க. சி, பார்ட்டிஷனுக்கு இதுதான் பதில் அப்படின்றாங்க. அப்போ ஆப்கானிஸ்தான் ரெஃப்யூஜிஸ் வந்திருக்கவே கூடாது இந்த கிரைடீரியால, ஆப்கானிஸ்தான் கூட நம்மளுக்கு பார்ட்டிஷன் நடந்தது. சரியா? ஸோ வாட் இஸ் ஹேப்பனிங் ஹியர் இஸ் லைக் கவர்மெண்ட் கன்சர்ன்ஸ் மிஸ் இன்டர்பிரேட் பண்ணி இருக்கிறாங்க இப்போ. அண்ட் வாட் த கவர்மெண்ட் நீட்ஸ் டு டூ இஸ் லைக் தே நீட் டு கம் அப் வித் தேர் ஓன் ஐடியாலஜிஸ் அண்ட் ஸ்டாண்ட்ஸ். சரியா? ஸோ சி, இஃப் எனி லா விச் இஸ் பாட் அப், பீப்புள் வில் ஹாவ் தேர் ஓன் செட் ஆஃப் கன்சர்ன்ஸ் வித் ரிகார்ட்ஸ் டு தட். இட் இஸ் தி கவர்மெண்ட் ஹூ நீட்ஸ் டு கிளாசிஃபை தோஸ். ஸோ இப்போ நீங்கள் என்ஆர்சியும் சிஏஏயும் கம்பேர் பண்ணி பேசுகிற அந்த ஒரு கிரைட்டீரியாவை தவிர்த்து வாட் த கவர்மெண்ட் நீட்ஸ் இஸ் லைக் இட் நீட்ஸ் டு எக்ஸ்பிளைன் இட்ஸ் பொசிஷன். எக்ஸ்பிளைன் இட்ஸ் பொசிஷன்னா, ஏன் அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டியை சேர்க்கலை? அண்ட் பெர்சிக்யூட்டட்னா, அது பெர்சிக்யூட்டட் வில் பி பேஸ்ட் ஒன்லி அப்பான் தி ரிலிஜன் அப்படின்னு சொல்கிற ரீசன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கவர்மெண்ட் தன்னுடைய ஸ்டான்ஸை சொல்லணும். அண்ட் இப்படி பண்ணாதான் இந்த இஷ்யூக்கு ஒரு தீர்வு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல்ல முடிச்சிடறாங்க. புரியுதுங்களா? சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டிகல்ல நம்ம எதுக்காக பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வைங்களேன், இட் இஸ் பிகாஸ் வை தேர் ஹேப்பன்ஸ் டு பி அன் ஒயிட் ப்ரொடெஸ்ட் அக்ராஸ் தி நேஷன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இதுக்கு இதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? சோ சிம்பிளாக சொல்லணும்னா, செக்யுலர் ரிபப்ளிக் நேஷன் நம்ம இந்த மாதிரி ஒரு ரிலிஜியஸ் டெஸ்ட் எடுத்துட்டு வரலாமா? ரெண்டாவது, பெர்சிக்யூஷன் கெனாட் பி பேஸ்ட் அப்பான் ரிலிஜன். சரியா? சோ ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸ் தான் பெர்சிக்யூஷன் ஃபேஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கிடையாது. தேர் ஆர் அதர் பீப்பிள் ஹூ ஆல்சோ ஃபேஸ் பெர்சிக்யூஷன். சோ ஒரு லாஜிக்கல் ரீசன் கிடையாது. பிளஸ் ஆடட் டு இட், நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் உடைய கன்சர்ன்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட். சரியா? அண்ட் இதுவரையும் இல்லாமல் இட் இஸ் டிஸ்கிரிமினேட்டரி இன் நேச்சர். த லா இஸ் டிஸ்கிரிமினேட்டரி இன் நேச்சர் அண்ட் இட் இஸ் இன்அடிக்வேட். ஓகே, ஃபைன். ஸோ தீஸ் ஆர் தி ரீசன்ஸ். ஓகே, எனிவே வில் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் ஆர்டிகல், தட் இஸ் ஓட் ஃபார் ஸ்டேட்டஸ்கோ. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், தைவானில் நடந்த எலெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி வந்திருக்கிற ஆர்டிகல். சரிங்களா? ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தைவானில் ஒரு பார்ட்டி இருக்குது, தட் இஸ் டிபிபி, டெமோக்ராட்டிக் ப்ரோக்ரெசிவ் பார்ட்டி. ஸோ இவங்க வந்து எலெக்ஷன்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்போசிஷனில் வந்து கேஎம்டி பார்ட்டி இருக்குது, தட் இஸ் கூமின்டங் பார்ட்டி இருக்கு அப்போசிஷனில். இவங்களுக்கு அகைன்ஸ்டாக டிபிபி, சாரி, டெமோக்ராட்டிக் ப்ரோக்ரெசிவ் பார்ட்டி அவ் ஒன். சரிங்களா? சரி, ஓகே, ரைட். இப்போது நான் தைவானுடைய ஹிஸ்ட்ரி நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அதுக்கப்புறம்
இந்த ஆர்டிகளுடைய கிளிம்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், விச் வில் பி மோர் தென் எனஃப். சரியா? ஸோ ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தைவான் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தெரியணும். ஸோ சதர்ன் பார்ட் ஆஃப் சைனாவில், ஸோ சைனாக்கும் தைவானுக்கு நடுவில் தைவான் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது அப்படியே தாண்டி வந்தீங்கன்னா கப்பலில் கூட வந்துடலாம், தைவான் வந்துடும். ஓகே ரைட்டு. சரி, தைவானுடைய ஹிஸ்ட்ரி சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சி தைவானை பொறுத்த வரைக்கும் இங்கே ஃபர்ஸ்ட் வந்து செட்டில் ஆனவங்க வந்து ஆஸ்ட்ரோனேஷியன் ட்ரைபிள் பீப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். பட் அவ்வளோ பின்னாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. பட் அகெயின், இட் வாஸ் அண்டர் தி கண்ட்ரோல் ஆஃப் டச். சரியா? ஸோ டச் காலனியாக இருந்தது. தட் இஸ் இன் 1600. அண்ட் 1600ல் டச் காலனியாக இருக்கும்போது டச் காலனி கிட்டலேருந்து சைனாவுடைய கிங் டைனாசிட்டி, ஸோ QING கிங் டைனாசிட்டி இதோடைய கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட 200 இயர்ஸ் ஆகவே கிங் டைனாசிட்டி கீழே தான் இருந்தது. ஸோ கிங் டைனாசிட்டினா சைனீஸ்ல இருந்த ஒரு கிங்டம். சரியா? ஸோ இங்கே எப்படி முகல் ரூல்ஸ் அண்ட் சேரா சோலா பாண்டியாஸ் அந்த மாதிரி அங்கே கிங் டைனாசிட்டி. புரியுதுங்களா? சரி ஓகே. இவங்க கீழே இருந்தது. ஸோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சைனாக்கும் ஜப்பானுக்கு நடுவில் வார் நடந்தது. தட் இஸ் சைனோ ஜாப்பனீஸ் வார். ஸோ சைனோ ஜாப்பனீஸ் வார்னா கிங் டைனாசிட்டிக்கும் ஜப்பானுக்கு நடுவில். அண்ட் அப்போ ஃபர்ஸ்ட் சைனீஸ் ஜாப்பனீஸ் வாரில் சைனா தோத்துட்டாங்க. தோத்தவுடனே சரி தைவான் நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஜப்பான் கிட்ட கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ ஜப்பான் வாஸ் கண்ட்ரோலிங் தைவான் ஆஃப்டர் தி ஃபர்ஸ்ட் சைனோ ஜாப்பனீஸ் வார். பட் அகைன் வேர்ல்டு வார் டூ நடந்தது. வேர்ல்ட் வார் டூல யூ மஸ்ட் பி நோயிங் லைக் ஜப்பான் சரண்டர்ட் பிகாஸ் ஆஃப் ஹிரோஷிமா நாகாசாகி அண்ட் சோ ஆன். ஸோ சைனீஸ் காட் பேக் தர் தைவான். ஏன்னா at that time, that is during second world war, China was with US and UK, so ally nations aga irundanga. So Japan surrender aana unne Taiwan kadachiduchu ungalukku. Seriya? And it was under Chinese control da. But enna aachu appdin solli pathinga na China la civil war. Seriya? That is after second world war, or during that phase itself, adha 1949 la 1950s la anga vandu civil war nadandhathu China la. So civil war yaarukku nadula appdin solli pathinga na rendu group ku nadula, onnu vandu communist party, inno onnu vandu Kuomintang group. Seriya? So Kuomintang idha vandu வெளியேற்றிட்டாங்க. இங்க நிறைய பேர் எங்கிலிருந்து வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சதர்ன் பார்ட் ஆஃப் சைனால இருந்து வர்றவங்க தான் நிறைய பேர் தைவான்ல இருக்கிறாங்க. சரியா? சோ இவங்க வந்து ஹக்கா சைனீஸ் அப்படின்னு, அக்கா நூடுல்ஸ் HAKKA அக்கா, ஆர் ஹோக்லோ அப்படின்னு கூட சொல்லுவாங்க இவங்கள, ஹோக்லோ ஆர் ஹக்கா சைனீஸ். இவங்க வந்து இந்த புஜியன் ரீஜன்ல இருந்து வர்றவங்க தான் ரொம்ப பேர், அதாவது இங்க தைவான்ல இருக்கிறவங்க. சோ சைனீஸுக்கும் தைவானீஸுக்கும் ஒரு க்ளோஸ் ரிலேஷன் இருக்கும், அதாவது ரேஸ்ல சொல்ல போறோம்னா. சரியா? சோ இந்த கேஎம்டி மக்கள் வந்து இங்க டாமினேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் தே dominated the politics also, and இது வேற இல்லாம டிக்டேட்டர்ஷிப் ரூல் வேற ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஆஃப் கோர்ஸ் எங்கெங்கெல்லாம் டிக்டேட்டர்ஷிப் இருக்குதோ அதுக்கு அகைன்ஸ்டாக ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய மெசக்கர்ஸ் நடந்தது. தட் இஸ் அகைன்ஸ்ட் தி அத்தாரிட்டேரியன் ரூல். அண்ட் இது வேற இல்லாம டெமோக்ரசி மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. ஸோ அப்போ டெமோக்ரசி மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது இல்லையா, அப்படி ஃபார்ம் ஆன ஒரு பார்ட்டி தான் இந்த டிபிபி. தட் இஸ் அ டெமோக்ராட்டிக் ப்ரோக்ரெசிவ் பார்ட்டி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. அண்ட் இப்போ தைவான்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒன்று கேஎம்டி இருக்கு, இன்னொன்று வந்து டிபிபி இருக்கு. சரியா? சரி, இது ஒரு விஷயம். இது வரையும் தெளிவாக புரிஞ்சதா? சரி ஓகே. இப்போ ஒரு க்வெஸ்சன் ஒன் ரைஸ் ஆகும், வெதர் சைனா இஸ் அன் சாரி தைவான் இஸ் அன் இண்டிபெண்டன்ட் நேஷன் ஆர் நாட் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சி பிரெஞ்சு, ஃபர்ஸ்ட் சியாங் காய் ஷேக், அதான் கேஎம்டி கவர்மெண்ட் ஹெட் பண்ணவர், சைனால சிவில் வார்ல போராடினவர், அவரு இங்க வந்த உடனே இவர் என்ன ப்ரொக்ளைம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ROC அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொக்ளைம் பண்ணாரு. ROCனா நாங்க வந்து ரிபப்ளிக் ஆஃப் சைனா. ஸோ இவருடைய அப்ஜெக்டிவ் என்னவாக இருந்தது, ஆர் வாட் தே இன்டென்டட் டு டெல் இஸ் லைக், சி நாங்கள் சைனாவை விட்டு வந்தவங்க, இங்கே நாங்கள் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கோம், தட் இஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா கவர்மெண்ட். சரியா? இந்த ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா கவர்மெண்ட் வில் ரீஆக்குபை ஹோல் ஆஃப் சைனா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அண்ட் இது வரையும் இல்லாமல் இதில் என்னன்னா, ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் யுனைடெட் நேஷன்ஸ்லயே ஒரு சீட்டு, பெர்மனன்ட் சீட் ஒன்று வாங்கிட்டாரு. அண்ட் இது வரையும் இல்லாமல் நிறைய வெஸ்டர்னைஸ்டு நேஷன்ஸ் ரெக்கக்னைஸ்டு ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா ஆஸ் தி சைனீஸ் கவர்மெண்ட். சரியா? சோ இப்போ நீங்க என்ன கேப்பீங்கன்னா, சார் என்ன சார் நீங்க சொல்றீங்க,
கம்யூனிசம் தானே சார் சைனால பிரிவலண்டாக இருந்தது, அவங்க எப்படி சார் விட்டுருப்பாங்க கேஎம்டிய, அதாவது இந்த கியூ மின்டாங் பார்ட்டியை வந்து எப்படி சார் டாமினேட் பண்ண விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ் கம்யூனிஸ்ட் லேட்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இல்ல ஆர்ஓசி கிடையாது, இட் இஸ் பீப்பிள் ரிபப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. புரியுதுங்களா? சோ ஸ்டார்டிங்ல இவர் ஆதரவு வாங்கிட்டாரு யுனைடெட் நேஷன்ஸ்ல எல்லாம், பட் ஹவர் லேட்டர் ஆன் இட் இஸ் தி பீப்பிள் ரிபப்ளிக் ஆஃப் சைனா விச் பிகேம் ப்ராமினன்ட். சரிங்களா? சோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்க பாப்புலேஷன் அதிகம் சைனால, சரியா? சோ சைனால எது ப்ராமினன்ட்டாக இருக்கு? கம்யூனிசம். சோ பிஆர்சினா சைனீஸ் சொல்றது, ஆர்ஓசினா தைவான் சொல்றது, ரிபப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அண்ட் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்டர்நேஷனல் சினாரியோல 1970s என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எல்லா இடத்துலயும் பீப்பிள் ரிபப்ளிக் ஆஃப் சைனா நேம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சைனா பிரஷரைஸ் பண்ணாங்க. சரியா? ஈவன் இன் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கேம்ஸ், இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ல, வேர்ல்ட் பேங்க்ல, எல்லா இடத்துலயும் வந்து தைவான் என்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, இட் வில் பி லைக் சைனீஸ் தைபே அப்படின்னு தான் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அண்ட் இதுவரை இல்லாம சி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பீப்பிள் ரிபப்ளிக் ஆஃப் சைனா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தைவானுக்கு ஒரு செப்பரேட் மெம்பர்ஷிப் சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் நடந்திருக்கு இந்த எலெக்ஷன்ல. ஸோ ஃபேக் நியூஸஸ் அண்ட் சோஷியல் மீடியா ட்ரால்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்திருக்கு அகேன்ஸ்ட் டிபிபி கேண்டிடேட்ஸ். ஸோ என்னதான் இந்த மாதிரி ட்ரால்ஸ் இருந்தாலும் தே ஹாவ் கம் டு தி பவர். அண்ட் இதுவரையும் இல்லாமல் இப்போ ஹவு இஸ் த பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் வித் தைவான், ஆர் ஹவு த ஃபியூச்சர் இஸ் கோயிங் டு பி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, தைவான்ஸ் ஃபியூச்சர் வித் ரிகார்ட்ஸ் டு சைனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ இருக்கிற பிரசன்ட் சைனீஸ் பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நினைச்சா ஃபோர்ஸ் கூட எடுத்துட்டு வருவேன் டு ரீயூனிஃபை தைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அண்ட் இது வெரியும் இல்லாம சி ஃப்ரெண்ட்ஸ் இங்க இதை தெரிஞ்சுக்கோங்க, தட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் தைபே அண்ட் தைவான்.
சரியா? ஸோ தாய்பே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இட் இஸ் கேபிட்டல் ஆஃப் தைவானுங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அண்ட் செகண்ட் பாயிண்ட் இஸ் லைக் சைனா என்ன சொல்றாங்கன்னா, ஒன் சைனா பாலிசி, அதாவது பீப்புள் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா ஆர் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்னு சொல்ற சிஸ்டம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சைனீஸ் தாய்பே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஸோ சைனீஸ் தாய்பேனா சைனீஸ் டாமினேட் பண்ற தைவான், ஆர் சைனாவுடைய தைவான் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சைனீஸ் தாய்பேனா சைனாவுடைய தைவான் சொல்லிட்டு அர்த்தம், புரியுதுங்களா? ஆர் தைவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூப்பிட்டீங்கன்னு வீங்களேன், தென் இட் மீன்ஸ் தட் தைவான் நீங்க வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் நேஷனாக மதிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம், புரியுதுங்களா? ஸோ சைனீஸ் வாண்ட் டு யூஸ் த வேர்ட் தைபே, புரியுதுங்களா நான் சொல்றது? ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, சி இப்போ இந்த டிபிபி இஸ் அகைன்ஸ்ட் இந்த சைனீஸ் தைபே கான்செப்ட், ஏன்னா தே ஆர் அப்போசிங் ஒன் கண்ட்ரி டூ சிஸ்டம் பாலிசி, சரியா? சரி, ஓகே, ரைட். இப்போ யூஎஸ்ஏ தே ஹாவ் அன் பிகஸ்ட் அட்வான்டேஜ் இந்த சிச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வாட் இஸ் தி பிகஸ்ட் சிச்சுவேஷன், அதாவது பிகஸ்ட் அட்வான்டேஜ், ஐ எம் சாரி, பிகஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சி இந்த ட்ரேட் வார் நடக்குதுல, எக்கனாமிக் சாங்ஷன்ஸ், இப்போ இவங்க சைனீஸ் தைபே மேல எடுத்துட்டு வராங்களா, ஆர் வெறும் சைனா மேல எடுத்துட்டு வராங்களா? ஸோ இந்த யூசேஜ் ஆஃப் வேர்ட்ஸ் இருந்தே ரெகக்னிஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து ஒரு பார்கெனிங் சிப்பாக யூஸ் பண்ணிருக்கலாம் யூஎஸ்ஏ, அண்ட் இப்பவும் அவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் சொல்ல வராங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் இஸ் லைக், சி இந்த எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச உடனே இப்போ வின் ஆயிருக்காரு இல்லையா டிபிபி பார்ட்டி பிரசிடென்ட், இவரு வந்து ட்ரம்ப் கூட பேசியிருக்காரு, ட்ரம்ப் இவரு கால் பண்ணி கங்கராச்சுலேட் பண்ணிருக்காங்களாம், அண்ட் யூஎஸ் வாண்ட் டு ஹேவ் எ டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் வித் தைவான். சரி, இவங்க சைனீஸ் தைபே மூலமாக இது பண்ணணும்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், தென் இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால இவங்க வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் நேஷனாக ப்ரொக்ளைம் பண்ணலாம், பட் அகைன் அஃபீஷியலாக ரெகக்னிஷன் கொடுக்கல. ஈவன் மெனி ஆப்பிரிக்கன் நேஷன், லாட்டின் அமெரிக்கன் நேஷன், தே ஹேவ் நாட் கிவன் தைவான் ஆஸ் அன் சாவரின் ஸ்டேட் ரெகக்னிஷன் அவங்களுக்கு கொடுக்கல. பட் அகைன் இப்போ இந்த எலெக்ஷன் இவங்க வின் பண்ணியிருக்காங்க, திஸ் ஷோஸ் தி பீப்பிள்ஸ் வில், தட் இஸ் லைக் தே வாண்ட் டு பி கால்ட் அஸ் அன் இண்டிபெண்டன்ட் நேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சைனா இதை விடாது, தே டோன்ட் வாண்ட் தி இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி டு இன்டர்ஃபியர் இன் டு திஸ் இஷ்யூ, புரியுதுங்களா? பட் ஹவ்எவர் திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சே, see taiwan also have their own set of concerns. என்னது அப்படினு சொல்லிட்டு பாத்தீங்கனா, first point இவங்க சைனா கூட ஒரு கன்சென்சஸ்க்குலாம் வர முடியாது, சைனா எப்பவுமே ஒத்துக்காது, சரியா? and இரண்டாவது economically they are dependent on china, so இவங்க democratic freedom கூட இவங்களுக்கு கடச்சிடும். ஆனா சைனாவுடைய state sponsored capitalism, so this is what china follows. state sponsored capitalism னா market forces state determine பண்றது, இதுதாங்க போயின்னு இருக்கு. and இதுவேறே இல்லாம one party rule, that is communalism. இதுக்கு அகைன்ஸ்டாக taiwan ஒரு கன்சென்சஸ் எடுத்துட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முடியாது. அண்ட் இதுவரையும் இல்லாம மார்க்கெட் போர்சஸ், அப்கோர்ஸ் சைனா இஸ் ஆன் தி அப்பர் ஹேண்ட், சோ இதை பேஸ் பண்ணி ஒரு கன்சென்சஸ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இட் வில் டேக் அ லாங் டைம். பட் ஹவ்எவர் இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த சிச்சுவேஷனை நிறைய பிக் பிளேயர்ஸ் மே யூட்டிலைஸ் இட், ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ் மே யூட்டிலைஸ் இட், என்னன்னா இது தனக்கு சாதகமாக மாத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. So self own interest based பண்ணி they can gain some advantage, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் சொல்ல வராங்க. சோ சைனா தன்னுடைய ஸ்டான்ஸ் விட்டு மாறாது, சைனீஸ் தைபேன்னு சொல்லும், அண்ட் இந்த சிச்சுவேஷனை மற்ற நேஷன்ஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? சோ இப்போ இந்த ஆர்டிகல் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்தியன் ஸ்டான்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சி ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒன் சைனா பாலிசியை வந்து அக்செப்ட் பண்ணி நடந்தோம். ஆனா எப்போ சிபிஇசி, அதாவது சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார், அதே மாதிரி அருணாச்சல் பிரதேஷ்ல சைனீஸ் இன்ஃபுளுன்ஸ் தெரிய ஆரம்பிச்சதோ, இந்தியா வந்து ஒன் சைனா பாலிசி என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம யூஸ் பண்றது நிப்பாட்டிட்டோம், சரியா? சோ இதுவும் நடந்தது எப்போல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 2010ல இருந்து we have stopped using the word one china policy, சரியா? இதுவரையும் இல்லாமல் இந்தியா நம்ம எப்படி ப்ரெஷர் பண்ணுறோம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சி சைனா நீங்கள் ஒன் சைனா பாலிசியை பிலீவ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், தென் நீங்கள் இந்தியாவுடைய ஒன் இந்தியா பாலிசியும் நீங்கள் பிலீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒன் இந்தியா பாலிசினா என்ன, ஜம்மு அண்ட் காஷ்மீரை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, புரியுதுங்களா? ஸோ இதுதான் இந்தியனுடைய ஸ்டான்ஸாக இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் எஸ், நம்மளும் என்ன செய்ய முடியும், இதை ஒரு அட்வான்டேஜாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும், அவ்வளோதான். ஃபைன், ஓகே, எனிவே ஐ ஹோப் யூ காட் அ கிளாரிட்டி. ஸோ ஒன் சைனா பாலிசினா என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சிருக்கோம்னு நம்புறேன். அண்ட் தைவான் இஷ்யூஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஆட் இட் டு இட், சி நான் இந்த மாதிரி கிறுக்கி எழுதுறேன், நோட்ஸ் எடுக்க முடியலனா, சி தி சார்ட் ஆஃப் டீச்சிங் இஸ் குவைட் கம்ஃபர்டபுள் ஃபார் மீ, சரிங்களா? ஸோ த திங் இஸ் லைக் ஐ டாக் ஸ்பான்டேனியஸ்லி அண்ட் ஐ ஜஸ்ட் கோ ஆன் இன் அ ஃப்ளோ, ஈவன் மை நோட்ஸ் ஹேப்பன் டு பி அண்ட் ஸ்கிரிபிள் நோட். ஸோ அதுதான் இஷ்யூ. ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் மை பாயிண்ட். எனிவே வில் மூவ் டு தி நெக்ஸ்ட் ஆர்டிகல், தட் இஸ் இன் தி நேம் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டிகளுடைய கிளிம்ஸ் வேறையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தட் இஸ் லைக் இப்போ யூஎஸ் வந்து அட்டாக் எடுத்துட்டு வந்திருந்தது, தட் இஸ் ஆன் ஈரானியன் ஜெனரல் குவாசிம் சுலைமானி மேலே, சரியா? ஸோ திஸ் இஸ் அகைன்ஸ்ட் இன்டர்நேஷனல் லா அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யூஎன் சார்ட்டர்ல ஆர்டிகல் 2 சப் கிளாஸ் 4 இருக்குதாங்க. சோ இந்த ஆர்டிகல் 2 சப் கிளாஸ் 4 ஆஃப் யூஎன் சார்ட்டர் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு நேஷனோட
டெரிட்டோரியல் இன்டிகிரிட்டி ஆர் பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸ் மேல இன்னொரு ஸ்டேட் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ டெரிட்டோரியல் இன்டிகிரிட்டினா இந்தியா ஆஸ் எ டெரிட்டரி, இந்தியாவுடைய டெரிட்டரி இருக்குல்ல, இந்த டெரிட்டரிக்குள்ள பூந்து யாரையுமே நீங்க அட்டாக் பண்ணக்கூடாது. இந்த டெரிட்டோரியல் இன்டிகிரிட்டியை வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். இந்தியாவுடைய பார்டர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா நம்ம சொல்றோம்னா இதை வந்து நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும். சி, அதுக்குன்னு டிஸ்பியூட் ஜோன் இருக்குன்னா அது இருக்கும். இதுக்குன்னு சொல்லிட்டு சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை. பட் அகைன், ஒன் ஹாஸ் டு ரெஸ்பெக்ட் டெரிட்டோரியல் இன்டிகிரிட்டின்னு சொல்றதுதான் யூஎன் சார்ட்டர் ஆர்டிகல் 2 சப் கிளாஸ் 4. சோ இதுக்கு வந்து எக்ஸம்ஷன்ஸ் இருக்குதான். என்ன எக்ஸம்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சி, ஃபர்ஸ்ட் செல்ஃப் டிஃபென்ஸ். செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக இன்னொரு டெரிட்டோரிக்குள்ள பூந்து அடிக்கலாம் ஃபர்ஸ்ட். அதாவது இந்த டெரிட்டோரியல் இன்டிகிரிட்டியை பீச் பண்ணலாம். அப்படி இல்லையா, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் பெர்மிஷனோட பண்ணலாமா? அதாவது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் அத்தரைசேஷனோட வி கேன் பிரீச் எ டெரிட்டோரியல் இன்டிகிரிட்டி. புரியுதுங்களா? இப்போ சரி, இப்போ யுஎஸ் வந்து ஃபோர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கு பாக்தாத்ல டு கில் சுலைமானி. சோ இப்போ யுஎஸ் வந்து ப்ரூஃப் பண்ணணும். அதாவது என்னன்னா, நாங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யுஎஸ் ப்ரூஃப் பண்ணணும். ஏன்? தே டு நாட் ஹேவ் அத்தரைசேஷன் ஃப்ரம் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் பிகாஸ் சைனா அண்ட் ரஷ்யா ஹேப்பன்ஸ் டு பீ மெம்பர். வீட்டோ யூஸ் பண்ணிடுவாங்க. சோ இதுக்காக யுஎஸ் என்ன சொல்றாங்க, சுலைமானி எங்க மேல அட்டாக் எடுத்துட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணி இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ட் இது வரையும் இல்லாம இது ஆன்டிசிபேட்டரி செல்ஃப் டிஃபென்ஸ் வேற சொல்லியிருக்காங்க. ஆன்டிசிபேட்டரி செல்ஃப் டிஃபென்ஸ்னா நாங்க ஆன்டிசிபேட் பண்ணணும் சொல்லிட்டு. ஆனா இந்த ஆன்டிசிபேஷன் அப்படின்னு சொல்றது இருக்கு தெரியுமா, இது வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான திங். சரியா? சோ ஏன் கான்ட்ரவர்ஷியலான திங்னா, சி, ஆன்டிசிபேட்டரி நீங்க எப்படி ஆன்டிசிபேட் பண்ணுவீங்க? அப்படி பாத்தீங்கன்னா எல்லா நேஷனும் கூடயும் நீங்க ஆன்டிசிபேட் பண்ணலாம். சோ இதுக்காக தான் யூஎன் சார்ட்டர்ல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சி, செல்ஃப் டிஃபென்ஸ் எப்போ இருக்கணும்? இப்போ ஒரு ஆர்ம்ட் அட்டாக் நடக்குதா, அப்போ நீங்க செல்ஃப் டிஃபென்ஸ் எடுத்துட்டு வரலாம். இப்போ புல்வாமா அட்டாக் நடந்ததுங்க, அந்த அட்டாக்கு அகைன்ஸ்டாக நம்ம எடுத்துட்டு வந்தோம் செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். புரியுதுங்களா? ஆனா நாங்க ஆர்ம் அட்டாக ஆன்டிசிபேட் பண்ணணும்னு சொன்னா அது எப்படி நீங்க ஆன்டிசிபேட் பண்ணுவீங்க? புரியுதுங்களா? சோ இப்போ நிறைய வெஸ்டர்ன் ஸ்காலர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சி, இப்போ டெரரிசம் ரைஸ் ஆயிடுச்சு, வெப்னைஸ் சிஸ்டம் ஆர் வெப்னைஸ்டு டெக்னாலஜி வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு. சோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல வி ஹேவ் தி ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ் அண்ட் தட் டு ஆன்டிசிபேட்டிங் இட் அப்படின்னு சொல்லிட்டு. சி, ஆத்தர் இங்க என்ன சொல்றாருன்னா, ஓகே நீங்க ஆன்டிசிபேட் பண்ணுங்க, பட் இந்த ஆன்டிசிபேஷன் வந்து ரொம்ப நேரோவாக தானே நீங்க பண்றீங்க. புரியுதுங்களா? சோ இப்போ செல்ஃப் டிஃபென்ஸ் ஆக்ட்ன்னு சொல்லிட்டு எப்படி இருக்கணும்னா, அது வந்து இன்ஸ்டன்டாக இருக்கணும். இன்ஸ்டன்டாக இருக்கணும்னா உங்களுக்கு வந்து வேற வழியே தெரியல, பயங்கர ப்ரெஷராக இருக்குது, அட்டாக் பண்ண வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, தென் அப்போ நீங்க செல்ஃப் டிஃபென்ஸ் சிஸ்டம் எடுத்துருவாங்க. இப்போ நீங்க ஜென்ரல் சுலைமானியா டார்கெட் பண்ணியிருந்தீங்க, இதெல்லாம் உங்களுக்கு வேற வழியே தெரியலையா? இது இன்ஸ்டன்டாக இருந்ததா இது? அண்ட் இது வரையும் இல்லாமல் நீங்க அட்டாக் எல்லாமே வந்து ட்ரோன் அட்டாக் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, பிளான்ட் அட்டாக் இது. ஸோ அவர் ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வருவார், கரெக்டாக இங்க தான் நிப்பாரு, இந்த டைம்ல நம்ம சுடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருப்பீங்க நீங்க. இதெல்லாம் இன்ஸ்டன்ட் எடுத்துட்டு நியாயம் ஒன் ஆஸ் டு எக்ஸ்பிளைன் திஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் முடிச்சிடுறாங்க. புரியுதுங்களா? சோ ஐ ஹோப் திஸ் ஆர்டிகல் இஸ் கிளியர் டு யூ. ரொம்ப எக்ஸலென்ட்டான ஆர்டிகல். சோ டிப்ளமேட்டிக் பாயிண்ட்ஸ் பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கும், உங்க மெயின் சான்சர் ரைட்டிங்ல எழுதுறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைன். சோ தட்ஸ் இட் வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் ஆர்டிகல் கைஸ், அண்ட் தட்ஸ் இட் ஃபார் டுடே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.